வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் ராம்குமார், தருமபுரியிலிருந்து. தருமபுரி, சேலம், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த டிஸ்ட்ரிக்ஸில் உங்களுக்கு வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, அதர் டிஸ்ட்ரிக்ஸில் உங்களுக்கு ஆர்கிடெக்சரல் அண்ட் ஸ்ட்ரக்சரல் கன்சல்டிங் தேவைப்பட்டாலும் சரி, வீட்டில் இன்டீரியர் ஒர்க்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் இதில் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மலாக நம்ம கட்டியிருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அல்லது நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராக்டிஸில் கட்டப்படக்கூடிய ஒரு வீட்டில் தற்சார்பு வாழ்வு முறையை நம்ம எப்படி கொண்டு வரதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது தற்சார்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேவையை நாமளே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு தற்சார்பு வீடு அப்படின்னு வரும் பொழுது, அந்த வீட்டுக்கு உண்டான தேவையை அந்த வீட்டுக்கு உண்டான இடத்துலையே உற்பத்தி பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அங்கேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகளை எவ்வளோ நம்மளால் குறைக்க முடியுமோ அந்த மாதிரி குறைக்கணும். ஸோ எந்தெந்த விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது இந்த தற்சார்பு முறையை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், மழைநீர் சேகரிப்பு. இந்த மழைநீர் சேகரிப்பை நம்ம ஒரு 3 வித்தியாசமான மெத்தடில் பண்ணலாம். ஒன்று அந்த தண்ணியை டைரெக்டாக நம்ம சேமித்து யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம அடிஷ்னலாக எந்த செலவும் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கக்கூடிய சம்ப் டேங்க்லேயே இந்த ரெயின் வாட்டரை டைரெக்டாக விழுற மாதிரி பண்ணிக்கலாம். இனிஷியலாக அதில் வரக்கூடிய இந்த இலைகள், குப்பை எதாவது இருந்துச்சுன்னா அதை ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஃபில்டர் மீடியம் நம்மளுக்கு ரெடிமேடாக கிடைக்கிது. ஸோ அதை நம்ம இந்த பைப்பில் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை நம்ம சம்ப் டேங்க்கில் விழுற மாதிரி பண்ணிவிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது மெத்தட் 1. இப்போ நம்மளுடைய கண்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு தான் நம்மளுக்கு மழை கிடைக்கும். அதுக்கப்புறமா மழை இருக்காது. ஸோ அந்த 4 மாதத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா மழை தண்ணியும் நம்மளால் சேகரிக்க முடியாது. ஸோ நம்ம சேகரித்து இந்த சம்ப் டேங்க்கில் சேமித்து வச்சுருக்க தண்ணியை விட மிச்சமாக வரக்கூடிய தண்ணியை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மெத்தடில் அதை நம்ம டிஸ்சார்ஜ் பண்ணலாம். ஒன்று டைரெக்டாக ஓப்பன் வெல், திறந்த வெளி கிணறு இருந்தால் அந்த கிணறுல அந்த தண்ணியை விடலாம். இதன் மூலயமா நம்ம கிரவுண்ட் வாட்டரை ரீசார்ஜ் பண்ண முடியும். இன்னொரு மெத்தட், சப்போஸ் கிணறு இல்லை அப்படின்னும் பொழுது குழி எடுத்து அதில் காங்கிரீட் ரிங்கை இறக்கி அதை ஒரு பெர்குலேஷன் பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தண்ணி நம்ம விடும் பொழுது இயற்கையாக அந்த தண்ணியை பூமி உறிஞ்சிக்கும். ஸோ இந்த 2 விதத்தில் நம்ம ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை பண்ணலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஃபெயிலியரான போர்வெல் இருந்தால் அந்த போர்வெல்லை சுற்றியும் கூட நீங்கள் இந்த மாதிரி ஜல்லியெல்லாம் கொட்டி அதில் ஒரு ஃபில்ட்ரேஷன் மீடியம் மாதிரி பண்ணி அங்கே கூட நீங்கள் ரெயின் வாட்டரை அண்டர் கிரவுண்ட் ரீசார்ஜ் பண்ணலாம். பட் ஆக்டிவாக இருக்கக்கூடிய எந்த போர்வெல்லையும் நீங்கள் இந்த ரீசார்ஜ் மெத்தடை ஃபாலோ பண்ணாதீங்க. அங்கே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. அது என்னென்னா, நம்ம கேசிங் பைப் இறக்கியிருப்போம். ஸோ அதை சுற்றி நம்ம தண்ணியை விடும் பொழுது அங்கே மண் அரிப்பு ஏற்பட்டு நம்ம போரே ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கிரே வாட்டர் ரீசைக்ளிங். கிரே வாட்டர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கிற தண்ணி, அதுக்கப்புறமா துணி துவைக்கிற தண்ணி, அப்புறமா கிச்சன் சிங்க்லேருந்து வரக்கூடிய தண்ணி. ஸோ இந்த 3 விஷயங்கள்லையும் மெஜாரிட்டியாக என்ன பொருட்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோப் இருக்கும், அதுக்கப்புறமா கிச்சன்லேருந்து ஆயில் அண்ட் க்ரீஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த 3 விஷயத்தை மட்டும் நம்ம அந்த தண்ணிகள்லேருந்து பிரிச்சுட்டா அந்த தண்ணியை நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதை நம்ம ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. சிம்பிளான சில மெத்தட்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணிக்க முடியும். உதாரணத்துக்கு இந்த சோப்பை தண்ணியிலேருந்து பிரிக்கணும் அப்படின்னா, கல்வாழை அப்படின்னு சொல்லி ஒரு செடி இருக்குது. அந்த செடியோடைய ரூட்ஸில் இந்த தண்ணி பாஸ் ஆகி வர மாதிரி நம்ம பண்ணோம்னா அந்த செடி சோப்பை அப்சர்வ் பண்ணிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆயில் அண்ட் க்ரீஸுக்கு மிதக்கும் தன்மை இருக்குது. ஸோ அதில் ஃப்ளோட் ஆகி வரக்கூடிய தண்ணியும் நம்ம செப்பரேஷன் மீடியம் மூலயமா எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த கிரே வாட்டரை நம்ம ரீசைக்கிள் பண்ணி அதை ஒரு சின்ன தொட்டியில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த தண்ணியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அடுத்ததாக நம்ம பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சாலிட் வேஸ்ட்டை நம்ம எப்படி குறைக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, சாலிட் வேஸ்ட்டை 2 வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று ஆர்கானிக் வேஸ்ட், இன்னொன்று இன்ஆர்கானிக் வேஸ்ட். இன்ஆர்கானிக் வேஸ்ட்டை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆர்கானிக் வேஸ்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரும்பாலும் நம்ம கிச்சன்லேருந்து வரக்கூடிய வெஜிடபிள்ஸோடைய வேஸ்டேஜஸ் இருக்கும். அதுக்கப்புறமா மிச்சமான ஃபுட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு சிம்பிளா நம்ம மிக்ஸியில வந்து இத ஒரு 2 தாட்டி அரைச்சுட்டு, பயோ கேஸ் பிளான்ட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. இது வந்து மார்க்கெட்ல ஒரு 18,000 to 20,000 இருந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ அந்த மாரி ஒரு கேஸ் பிளான்ட் ரெடி பண்ணிட்டு, அங்க ஒரு ஃபீடர்ன்னு ஒரு போர்ஷன் இருக்கும். அதுல இந்த அரைச்ச வந்து காய்கறியும் சரி, உணவு சரி, இத அங்க ஃபீட் பண்ணும்பொழுது, அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் இந்த உணவெல்லாம் சாப்பிட்டுட்டு, நம்மளுக்கு பயோ கேஸ வந்து ப்ரொடியூஸ் பண்ணி குடுக்கும். அந்த பயோ கேஸ வந்து நம்ம தனியா ஸ்டோர் பண்ணிட்டு, அத வந்து நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணலாம். நார்மலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்பிஜி கேஸ் மாரி இதுக்கு வந்து இன்டென்சிட்டி இருக்காது. ஸோ மெதுவா தான் எரியும். பட் ஏதாச்சும் ஒரு பர்ப்பஸ்க்காக அந்த கேஸ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த பயோ கேஸ் பிளான்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய வேஸ்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நல்ல ஒரு உரமா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பொருள நம்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் பார்ப்போம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது டெர்ரஸ் கார்டன் அல்லது கிச்சன் கார்டன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த கிச்சன் கார்டனை வந்து நீங்க கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து காம்பவுண்ட் வாலை சுற்றி அமைக்கலாம். சப்போஸ் இடம் வசதி இல்லாத பொழுது நீங்கள் டெர்ரஸ்லேயும் வந்து அந்த கிச்சன் கார்டனை வந்து பிளான் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே கிரே வாட்டரை ரீசைக்கிள் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரீசைக்கிள் பண்ண கிரே வாட்டரை நம்ம இந்த கார்டனிங் பர்பஸ்க்காக தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி இந்த பயோ கேஸ் பிளான்ட்லேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய உரத்தையும் வந்து இந்த கார்டனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு தேவையான காய்கறியை எவ்வளோ மேக்ஸிமமாக முடியுமோ அவ்வளோ நம்ம வீட்டிலேயே வந்து உற்பத்தி பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது சோலார் பவர் பிளான்ட். நம்ம சூரிய வெளிச்சத்துலேருந்து எப்படி நம்ம கரண்ட் எடுத்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்றது தான் இது. ஸோ இதை வெவ்வேறு விதத்தில் பண்ணலாம். ஒன்று வந்து ஆன் கிரிட் மெத்தட், ஆஃப் கிரிட் மெத்தட் அப்படின்ட்டு இருக்குது. சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இன்வெர்ட்டர் பேட்டரியில் கூட இந்த சோலார் பவரை வந்து நம்ம சேமித்து அதிலேருந்து கூட நம்ம வீட்டுக்கு வந்து தேவைக்கு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தேவைக்கு எல்லாமே பூர்த்தி பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஏசி, அதுக்கப்புறமா வந்து ரெஃப்ரிஜிரேட்டர், ஸோ இந்த மாதிரி அதிகமாக பவர் கன்சியூம் ஆகிற விஷயத்துக்கு வந்து நம்ம சோலாரை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. பட் பேசிக்கான நீடெல்லாம் இந்த சோலார் பவர் மூலிமா நம்மளால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும். ஸோ இதுக்காக அடிஷ்னலாக ஆகக்கூடிய செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 80,000 50,000 to 80,000 ரேஞ்ச்லேயே வந்து இந்த மாதிரி ஒரு சோலார் பவர் பிளான்ட்டை வந்து உங்கள் வீட்டில் அமைக்க முடியும். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங், கிரே வாட்டர் ரீசைக்கிள், பயோ கேஸ் பிளான்ட், டெர்ரஸ் கார்டன், அதுக்கப்புறமா சோலார் பவர் பிளான்ட், இந்த எல்லா விஷயத்தையும் செய்கிறதுக்கு நம்மளுக்கு அதிகபட்சமாக ஒரு 1 lakh இருந்தாலே போதும். ஸோ இந்த மெத்தடெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம ஏற்கனவே கட்டியிருக்கக்கூடிய வீட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடில் கட்டக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த தற்சார்பு வாழ்வு முறையை வந்து எடுத்துகிட்டு வர முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். கீப் வாட்சிங். தேங்க்யூ.